காலையில் ஒரு கஸ்டமர் கால் பண்ணாங்க. இந்த மாதிரி கூலிங் வரல சுத்தமாக, அது இல்லாமல் பிரேக்கர் போட்டால் ட்ரிப் ஆகுது, ப்ளஸ் வந்துட்டு ஃபுல்லாக பர்னிங் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்ம போய் பார்க்கலாம் சொல்லிவிட்டு அங்கே போய் பார்த்தோம். பார்க்கும்போது தான் தெரியுது இந்த ரிலே வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து பர்ன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் டெர்மினல் வந்து ஏதாச்சும் டேமேஜ் இருக்கா இல்லை ஏதாச்சும் அது எதுவும் பர்ன் ஆகிருக்கான்னு சொல்லி கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலேயை பார்த்தேன். ஃபேஸ் நியூட்ரல் அந்த அந்த ஏரியாவே அந்த ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்குற அந்த ரிலேயில் அந்த ஏரியா கம்ப்ளீட்டாகவே வந்துட்டு டேமேஜ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அந்த மாடலில் வேறு ஒரு ரிலேயும் கெப்பாசிட்டரும் வாங்கிட்டோம். கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து ரிலேலேயே கனெக்ட் ஆகிருக்கும். அந்த ஸ்கொயர் டைப்பு ரிலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் டைப்பு ப்ளஸ் வந்து கெப்பாசிட்டரும் அதில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒயர்லாம் கம்ப்ளீட்டாக இருந்தனால மறுபடியும் என்ன பண்ணிட்டோம், ஒயரை வந்து கட் பண்ணி ரீக்ளிப்பு பண்ணிவிட்டு அதுலேயும் இன்சுலேஷன் டைப்லாம் போட்டுட்டு மறுபடியும் அந்த நம்ம புதுசாக வாங்கினோம் இல்லையா அந்த ரிலேயும் கெப்பாசிட்டரும் அந்த டெர்மினலில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது இந்த மாதிரி தான் டைரெக்டாக வந்துட்டு அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகிடும். ஒரு 3 பின்னு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல மாட்டி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி ஓகே இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிவிட்டு மறுபடியும் ஃபேஸ் நியூட்ரல்லாம் கொடுத்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணேன். சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ½ அன் ஹவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து நல்லா கூலிங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு ரொம்ப ஹாப்பி. ஓகே, இது வந்து இஷ்யூ எதனாலனா இந்த ஓவர் ஹீட் ஆகி அது இல்லாமல் ஒயர் ஏதாச்சும் லூஸ் கான்டாக்ட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பர்ன் ஆகிருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, தேங்க்யூ கைஸ்.